வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். கஷாயம் ரெசிபி. நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான் எல்லாமே. அதுக்கு தேவையான பொருள் பட்டை, 5 கிராம்பு, 3-4 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், ஓமம் கொஞ்சம், மிளகும் சீரகமும் இடித்து வச்சுருக்கேன், கற்பூரவள்ளி, புதினா கொஞ்சம், துளசி, வெத்தலை, இஞ்சி, பூண்டு, மஞ்சப்பொடி இடித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லது சளிக்கு, இருமலுக்கு. இந்த கொரோனா டயத்தில் இதை கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வாங்க. போட்டு ஒரு 1/2 கிளாஸு அன்னாடு தினமும் குடிச்சிட்டு வரலாம். நல்லது இது. இதை நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி செய்யலான்னு. அதுக்கு இப்போ அடுப்பில் பானை வச்சுட்டு இந்த இதால் ஒரு 3 கவுளை தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இதெல்லாம் இப்போ அதில் போட்டு நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொதி வந்துருச்சு. இப்போ இதில் இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். வெத்தலை, பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், பட்டை, ஏலக்காய், கிழங்கு, இது எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து விட்டு நல்லா கொதி இதில் பாதி 3 கவுளை தண்ணி ஊற்றினா 1.5 கவுளை தண்ணி வரட்டும் வற்றி. அதுக்கு பிறகு கடைசியில் தான் மஞ்சத்தூள் போடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சாயம்லாம் இறங்கிடுச்சு பாருங்கள். இந்த இதில் வந்த உடனே மஞ்சத்தூளை போடுங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்கள் வேப்பிலை கிடைச்சா கூட அந்த வேப்பிலம் போட்டுக்கலாம். எனக்கு வேப்பிலை கிடைக்கல. இப்போ இது ரெடியாச்சு. நம்ம டம்ளரில் ஊற்றி, கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். கஷாயம் ரெடியாச்சு. இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி குடிங்க. கொரோனாவுக்கு நல்லது, சளிக்கு, இருமல் எல்லாத்துக்கும் நல்லது. கட்டாயம் குடிங்க, செஞ்சு குடிங்க. நீங்களும் வேணால் இது நீங்கள் வேணும்னா இன்னும் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆற விட்டு லெமன் ஆட் பண்ணி குடிக்கலாம். இல்லைனாலும் சும்மா அப்படியே குடிக்கலாம். வணக்கம்.